உனக்கு ஒண்ணு தெரியுமா? நீ மத்த குழந்தைங்களை விட ரொம்ப வித்தியாசமா இருக்க. எனக்கு தெரியும், எல்லா குழந்தைகளும் குறும்புக்காரங்க. ஆனா உனக்கு அவங்கள விட குறும்பு ஜாஸ்தின்னு நான் நினைக்கிறேன். இங்க பாரு, என்ன மாதிரியே இருக்கிற 10ல இருந்து 15 குழந்தைங்க பேரை என்னால சொல்ல முடியும். ரோஷன், நந்தன், விகாஸ், பியூஸ். தெரியும் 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 தெரியும். ஆனா அவங்கள விட நீ குறும்புக்காரன் தான். நீ எல்லாரையும் கீழே விழ வைக்கிறியே. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ அண்ணா ரொம்ப அமைதியானவன், நீ ரொம்ப குறும்புக்காரன். அந்த 2 கிளிகள் மாதிரி. 2 கிளிங்களா? யார் அவங்க? ஆமா, கிளி சகோதரர்கள். ஒரு நாள் காய்கறி வாங்கலையோ? காய்கறி காய்கறி வாங்கலையோ? காய்கறி அடடா, என்ன அருமையான மிளகா! இன்னைக்கு பொழுது ஓட்டுறதுக்கு இதுவே போதும். ஆஹா, அருமையா இருக்கு. இன்னைக்கு பூரா இந்த மிளகாய வச்சு சாப்பிடலாம். ஐயா, எவ்வளவு பளபளன்னு இருக்கு! பார்த்தாலே நாக்குல எச்சி ஊறுது. நான் நிஜமாவே ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டக்காரன் தான். இது என்னோடது. ஹேய், அதை என்கிட்ட கொடுத்துரு. சொல்றதை கேளு. முடியாது, நான் தான் முதல்ல வந்தேன். இது என்னோடது. நீ யாரு என்னோடது உன்னோடதுன்னு சொல்றதுக்கு? நீ பெரிய கொம்பனா? அடடடா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. வேணும்னா நீங்களே அதை எடுத்துக்கோங்க. என்ன பார்த்தா பிச்சைக்கார மாதிரி தெரியுதா? பேரு தான் பிச்சைன்னு வச்சிருக்காங்க. ஆனா நான் கௌரவமா வாழ்றவன். வா, ஒண்டி கொண்டி மோதி பாத்துரலாம். நான் பலசாலி நிரூபிச்சுட்டு அப்புறமா எடுத்துக்கிறேன். ஆனா இதுக்கு போய் நாம எதுக்காக சண்டை போடணும்? உங்களுக்கு தேவைன்னா நீங்களே அதை எடுத்துக்கோங்க. இல்ல இல்ல, நீ தைரியமான கிளியா இருந்தா வா. ஆனா நான் வாழ்க்கையில யாரு கூட சண்டை போட்டதே இல்லையே. அது சரி, அது என்ன உங்க கால்ல ஏதோ ஒரு தழும்பு மாதிரி இருக்கு? உனக்கு என்ன அத பத்தி? என் கால்லயும் உங்க கால்ல இருக்கிற மாதிரி ஒரு தழும்பு இருக்கு. வேணும்னா இங்க பாருங்க. நான் சின்ன வயசா இருக்கும்போது இந்த கொடுமை நடந்தது. ஒரு வேடன் தான் என் கால்ல கைத்த கட்டி விட்டுட்டான். அப்போ உங்களுக்கு ஒரு தம்பி இருந்தாருல்ல, அவரையும் சேர்த்து தானே கட்டுனாங்க. ஆமா, ஆனா அது உனக்கு எப்படி தெரியும்? சொல்லு. அண்ணா, எனக்கு தெரியலையா? நான் தானே பச்சேன். என்ன கொடுமடா இது! என்னோட கூட பொறிஞ்ச தம்பி கூடவா நான் சண்டை போட நினைச்சேன். ஆனா நீ ஏன் எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறதுலே குறியா இருக்க? அன்னைக்கு நான் எப்படியோ அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் உனக்கு என்ன ஆச்சு? அத பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்ல. ஒரு நாள் என்ன புடிச்சு வச்சிருந்த அந்த வேடன் எந்த வேட்டையும் இல்லாம வந்தான். அவன் ரொம்ப களைப்பா ஒரு மரத்துக்கடியில உட்கார்ந்தபடியே தூங்கிட்டான். அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? அட கடவுளே, இன்னைக்கு எதுவுமே சிக்கலையே. அட கடவுளே, இன்னைக்கு எதுவுமே சிக்கலையே. ஏய், அதிக பிரசங்கி. ஏய், அதிக பிரசங்கி. உனக்கு என்ன மூளை குழம்பி போச்சா? உனக்கு என்ன மூளை குழம்பி போச்சா? இப்படியே பெணாத்திக்கிட்டே இருந்தனா உன்னை விரட்டி அடிச்சிருவேன். இப்படியே பெணாத்திக்கிட்டு இருந்தேன்னா உன்னை விரட்டி அடிச்சிருவேன். உனக்கு என்ன திமிரு இருந்தா நான் சொல்றத திருப்பி திருப்பி சொல்லுவேன். எனக்கு வர்ற கோவத்துக்கு உன்னை பாடத்தை கொடுக்காம விட மாட்டேன். எப்படியோ ஒரு வழியா அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு பறந்து வந்துட்டேன். ஓ, அதுதான் உன் குரலு இப்படி கரகரன்னு இருக்கா? ஆமா. சரி, உன்னை பத்தி சொல்லு. நீ எப்படி இப்படி சமத்தா பேசுற? நான் அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சிட்டேனா? அதுக்கப்புறம் ஒரு முனிவரோட ஆசிரமத்துல போய் சேர்ந்தேன். அந்த இடத்துல நான் தினமும் பஜனை பாட கத்துக்கிட்டேன். அங்க எனக்கு தங்க இடமும் உண்ண உணவும் கொடுத்தாங்க.
தினசரி பஜனை செய்வோம், நல்லவை மட்டும் நினைப்போம், கடவுள் வழி செல்வோம். தினமும் பஜனை செய்வோம், தினமும் பஜனை செய்வோம், தினமும் பஜனை செய்வோம், தினமும் பஜனை செய்வோம். ஆ, இப்ப புரியுது நீ ஏன் இப்படி பழம் மாதிரி பேசுறேன்னு. அது உண்மைதானா? நாம 2 பேரும் வெவ்வேறு சூழல்கள்ல வளர்ந்துருக்கோம். நாம நினைக்கிறது செய்யறது எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அது மட்டும் இல்ல, நாம வளர்ந்த விதம் நம்ம வாழ்க்கையை அணுகும் விதத்தையே மாத்திருச்சு. வாங்கண்ணே, நம்ம திரும்பவும் காட்டுக்க போயிடலாம். சரி தம்பி, வா போகலாம். ஆனா நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டு என்ன மன்னிச்சிடு, சரியா? அது ஒண்ணும் பிரச்சனை இல்லண்ணா. உங்களை பார்த்தது எனக்கு மனசெல்லாம் சந்தோஷம் வந்துருச்சு. ஏய், இப்ப நீ என்ன மன்னிக்கல, அதுக்கப்புறம் நான் உன்னை நல்லா மோத்திடுவேன், ஜாக்கிரதை. பாத்தீங்களா, மறுபடியும் கோபப்படுறீங்க. அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, கெட்ட சிவகாசம் ஆளையே மாத்திடுமா. சொல்லு. நண்பர்களே, நல்ல சேர்க்கை எப்பவுமே நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கும்.